Welcome to Bilingual E-Lecture Series for Diploma Students, Applied Mathematics, Unit 3, Lecture 18, Equation of the Tangent Normal, we have seen. Now, we will see some problems in Equation of Tangent Normal. Last class, we have seen Equation of the Tangent, tangent Normal of the Parabola, our simple curve, the curve has a u by v form. Now, the curve, if the curve is in product form, UV method is there. If UV method is there, UV method is there, how to find M? Find the equation of the tangents. Tangents is there. More than one tangents is there. The curve. Y equal to x minus 3 and x minus 4 is there. At the point where the curve cuts the x-axis, in the evening where the curve cuts the x-axis. In the kanaka pathinga oru peculiar problem. Enna peculiar problem la inda curve anadhu cut pandra edam eppadi irukana x-axis la cut pannudha. Ana inda point vandu kudu equation idhukku tangent rendu tangent iruka. Inda curve ku rendu tangent irukku. Andha tangent vandu podringa. And the tangents into tangent in contributing. You get something into tangent. It's a tangent, it's a more than one tangent. I'll confirm the other tangents in the point in the point length in a tangent phone. No, I'll bring them good avail. With the mother parabola particular, the point 80 square come out to 80. U by V method over cargo with another point to the lang, I don't know. I will find good long. In the Kanaka Portola, a pretty gonna rent them a thing, you know, the cargo on the product formula. It's another bam, product formula. Y equal to x minus 3 into x minus 4. Product is a number, this is a number. X minus 3, x minus 4, and multiplication. Then, the point where the curve cuts the x-axis. This curve is the x-axis. The curve is the exercise. Point 2,0 na inge irukum x one value 2 y one value 0 irukum appa x y one value 0 va irundada nama enna avumna paarenga idha curve cuts on x axis na y one value 0 appa x minus 3 into x minus 4 equal to 0 x minus 3 x minus 4 is equal to 0 appa x minus 3 equal to 0 na x one value enna avum pa 3 appa x minus 4 is equal to 0 na x equal to 4 x equal to 4 அப்போ y உடைய வேல்யூ என்ன ஆகும் இந்த கர்வு கட் ஆன எக்ஸ்னா y உடைய வேல்யூ 0 அப்போ இந்த கர்வு ஆனது என்ன இப்ப 3,0 அங்கற பாயிண்ட்லயும் 4,0 இங்கற பாயிண்ட்லயும் கட் ஆகி போறது இப்ப இந்த கர்வு ஆனது அப்போ இந்த கர்வு எப்படி இருக்கு இப்ப இந்த கர்வு ஆனது இப்படி இருக்கு கட் ஆகி இப்படி போகுது எங்க 3,0 லயும் கட் ஆகுது 4,0 லயும் கட் ஆகுது வெச்சுங்க இப்படி கட் ஆகி போகுது இது வந்து ஒரு ஆக்சிஸ் இஸ் எக்ஸ் ஆக்சிஸ் னு வெச்சுங்க இது எக்ஸ் ஆக்சிஸ் இது இங்க போகுது y ஆக்சிஸ் இப்ப y ஆக்சிஸ் சரி அப்போ இதனுடைய ஈக்குவேஷன் ஆஃப் த டான்ஜென்ட் இதனுடைய டான்ஜென்ட் கண்டுபிடிக்கணும் அப்புறம் இந்த இந்த ஆக்சன் இந்த கர்வுடைய இதனுடைய டான்ஜென்ட் கண்டுபிடிக்கணும் அப்படி இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லிட்டோம் இப்போ இந்த கணக்கில் என்ன கொடுக்கல பாயிண்ட் சொல்லல அப்போ டான்ஜென்ட் கேட்டிருக்காங்க அப்போ எக்ஸ் மைனஸ் 3 ஈக்குவல் 0 எக்ஸ் ஈக்குவல் 3 எக்ஸ் மைனஸ் 4 எக்ஸ் ஈக்குவல் 4 தேர்ஃபோர் த பாயிண்ட்ஸ் ஆர் 3,0 அண்ட் 4,0 இப்போ நமக்கு அதுக்கு அடுத்து என்ன ஈக்குவேஷன் ஆஃப் த டான்ஜென்ட் ஈக்குவேஷன் ஆஃப் த டேஞ்சன்ட் எந்த பாயிண்ட்டு 3,0 கண்டுபிடிக்க போகிறேன் அது 3,0 ஈக்குவேஷன் ஆஃப் த டேஞ்சன்ட் கண்டுபிடிக்க போகிறேன் அப்போ என்ன ஃபார்முலா ஒய் மைனஸ் ஒய் ஒன் இஸ் ஈக்குவல் டு எம் இண்டெக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணணும் சரி இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு எக்ஸ் ஒன் ஒய் ஒன் வெளியே தெரியும் எம் ஸ்லோப்பை கண்டுபிடிக்கணும் இப்போ ஹவு டு ஃபைண்ட் த ஸ்லோப்பு ஸ்லோப் இப்படி கண்டுபிடிப்பீங்க இந்த கணக்கு பாருங்கள் பார்த்து ஸ்லோப் கண்டுபிடிக்க கண்டுபிடிப்பீங்க ஸ்லோப் கண்டுபிடிக்கிறதுக்கு கணக்கு பாருங்கள் பாருங்கள் ஒய் ஈக்குவல் எக்ஸ் மைனஸ் த்ரீ இந்த கர்வை பாருங்கள் y ஈக்குவல் டு எக்ஸ் மைனஸ் 3 இண்டு எக்ஸ் மைனஸ் 4னு சொல்லிட்டாங்க அப்போ ஸ்லோப் கண்டுபிடிக்கும் டெரிவேட்டிவ் ஆன் போத் சைட் வித் ரெஸ்பெக்ட் டு எக்ஸ் ஒய் டெரிவேட்டிவ் பண்ண என்ன ஆகும் டிவை பை டிஎக்ஸ் இது யூவி மெத்தேடு இப்போ டிவை டிஎக்ஸ் ஆஃப் யூவிக்கு என்ன ஃபார்முலா டிவை டிஎக்ஸ் ஆஃப் யூவி என்ன ஃபார்முலா டிவை டிஎக்ஸ் ஆஃப்
UV equal to U into DV by DX plus V into DU by DX. அப்போ ஃபஸ்ட் ஃபங்க்ஷன் டெரிவேட்டிவ் செகண்ட் ஃபங்க்ஷன் டிஒய் பை டிஎக்ஸ் ஈக்குவல் டு ஃபஸ்ட் ஃபங்க்ஷன் எக்ஸ் மைனஸ் த்ரீ. ரெண்டாவது ஃபங்க்ஷன் டெரிவேட்டிவ் பண்ணுங்கள், இப்போ எக்ஸை டெரிவேட்டிவ் பண்ணால் ஒன்று, கான்ஸ்டன்ட் டெரிவேட் பண்ணால் ஜீரோ ஆகிடுது. இப்போ ப்ளஸ்ஸு வியுடைய வேல்யூ என்ன, எக்ஸ் மைனஸ் ஃபோர் வியுடைய வேல்யூ. அப்போ டெரிவேட்டிவ் ஃபஸ்ட் ஃபங்க்ஷன் எக்ஸ் மைனஸ் த்ரீ டெரிவேட்டிவ் பண்ணால் என்ன ஆகும் போது, இப்போ எக்ஸை டெரிவேட்டிவ்னால் ஒன்று மைனஸ் கான்ஸ்டன்ட் ஜீரோ ஆகிடுது. இப்போ அப்போ ஒன்று இன்டு எக்ஸ் மைனஸ் த்ரீ ப்ளஸ்ஸு எக்ஸ் மைனஸ் ஃபோர். அப்போ ரெண்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் என்ன ஆகும், எக்ஸ் எக்ஸ் டூ எக்ஸ் ஆகுது, மைனஸ் த்ரீ மைனஸ் ஃபோர் மைனஸ் செவன் ஆகுது. அப்போ எம்முங்கிறது என்ன ஆகுது, இப்போ டிஒய் பை டிஎக்ஸ், டிஒய் பை டிஎக்ஸ் எம்முடைய வேலையை என்னது, டூ எக்ஸ் மைனஸ் செவன். சரி, இப்போ ஸ்லோப்பை கண்டுபிடிச்சாச்சு. அப்போ நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும், ஃபஸ்ட்டு ஈகேஸ் ஆஃப் த டேஞ்சன், அடுத்த பாயிண்ட் முதல்ல த்ரீ கமா ஸ்டூ கேஸ் ஒன்று. ஃபஸ்ட்டு கேஸ் என்ன சொல்கிற போது, இப்போ இந்த பாயிண்ட் கட்ஸ் ஆன் எக்ஸ் ஆக்சிஸில் வந்து என்ன த்ரீ கமா ஜீரோ, எஸ் ஒய் கூட ஜீரோனா இப்போ எக்ஸுடைய வேல்யூ, எக்ஸுனுடைய வேல்யூ த்ரீ, ஒய்யுடைய வேல்யூ ஜீரோ. அப்போ ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள், ஒய் மைனஸ் ஒய் ஒன் ஈக்குவல் டு எம் இண்டெக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன். அப்போ எம்முடைய வேல்யூ என்ன ஆகும், இப்போ த்ரீ கமா ஜீரோனு என்ன ஆகும் முடியும் டிஎக்ஸில், அப்போ எம்முடைய வேல்யூ டூ கமா ஜீரோ, இது வந்து டூ த்ரீ கமா ஜீரோங்க, த்ரீ கமா ஜீரோ கொடுத்தீங்கன்னா அப்போ டூ இன்ட்டு த்ரீ, டூ இன்ட்டு எக்ஸுடைய வேல்யூ த்ரீ, ஒய்யுடைய வேல்யூ கிடையாது மைனஸ் செவன். அப்போ எம்முடைய வேல்யூ மைனஸ் ஒன்று, எம்முடைய வேல்யூ ஆனது மைனஸ் ஒன் இந்த கேஸில், எம்முடைய வேல்யூ மைனஸ் ஒன்று. அப்போ ஒய் மைனஸ் ஒய் ஒன் ஈக்குவல் எம் இண்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன். அப்போ ஒய் மைனஸ் ஒய் ஒன்னுடைய வேல்யூ என்ன ஆகும், இங்கே ஜீரோ ஆகிடுது. எம் எம்முடைய வேல்யூ மைனஸ் ஒன்று, எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன். அப்போ ஒய் மைனஸ் எக்ஸு மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகிடுது. எக்ஸை பாசிட்டிவாக வச்சுங்க, எக்ஸு ப்ளஸ்ஸு ஒய் ப்ளஸ் த்ரீ ஈக்குவல் டு ஜீரோ, ப்ளஸ் த்ரீ இந்த பக்கம் என்ன ஆகும்போது, இப்போ மைனஸ் த்ரீ, எக்ஸ் ப்ளஸ் ஒய் மைனஸ் த்ரீ ஈக்குவல் ஜீரோ. நான் போட்டது வெரிஃபிகேஷன் பாருங்கள், த்ரீ கமா ஜீரோ சப்ஸ்டிட் பண்ணுங்கள், எக்ஸுக்கு த்ரீ ஒய்க்கு ஜீரோ, அப்போ இங்கே மைனஸ் த்ரீ, த்ரீ மைனஸ் த்ரீ ஈக்குவல் ஜீரோ, ஃபஸ்ட்டு கேஸு. அதேமாரி ரெண்டாவது கேஸை பாருங்கள், இப்போ இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒய் மைனஸ் த்ரீ ஈக்குவல் ஜீரோ. ரெண்டாவது கேஸை பாருங்க, ரெண்டாவது கேஸ் என்ன ஆகுது பாருங்கள், இதில் இந்த கர்வ் கட்ஸான் என்னது, இப்போ அடுத்த பாயிண்ட் ஃபோர் கமா ஜீரோ ஆகுது. இப்போ அப்போ ஃபார்முலா என்ன ஆகும், இப்போ ஒய் மைனஸ் ஒய் ஒன் இஸ் ஈக்குவல் டு எம் இன்ட்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன், அடுத்த பாயிண்ட் என்ன, ஃபோர் கமா ஜீரோ, ஃபோர் கமா ஜீரோ. அப்போ பாருங்கள், ஒய் மைனஸ் ஒய் ஒன்னுடைய வேல்யூ என்னைக்கு பாருங்கள் ஜீரோ. இப்போ எம்முடைய வேல்யூ என்ன சொல்லியிருக்கும் போது, இப்போ இந்த எம்முடைய வேல்யூ ஸ்லோப்பை கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிப்பீங்க, டிஒய் பை டிஎக்ஸ் பார்த்துருக்கோம், டிஒய் பை டிஎக்ஸ் உடைய வேல்யூ என்னமே டூ எக்ஸு மைனஸு செவன். பாயிண்ட் என்ன நமக்கு, டிஒய் பை டிஎக்ஸு பாயிண்ட் வந்து ஃபோர் கமா ஜீரோ, அது பாயிண்ட்டு ஃபோர் கமா ஜீரோ, அதான் எம்னு சொல்கிறோம் போது. இப்போ அப்போ ரெண்டு இண்டு நாலு மைனஸ் ஏழு, அப்போ அதிலிருந்து ஸ்லோப் என்ன கிடைக்குது, எட்டு மைனஸ் ஏழு தட் இஸ் ஈக்குவல் டு ஒன்று, இதுதான் எம். எப்போ ஃபோர் கமா ஜீரோ சப்ஸ்டிட் பண்ண உள்ள எம்முடைய வேல்யூ ஒன்று கிடைக்குது. அப்போ எக்ஸ் மைனஸ் எக்ஸ் உடைய வேல்யூ என்ன, நாலு. அப்போ ஒய் மைனஸ் ஜீரோ ஒய் தான், ஓர் எக்ஸ் எக்ஸு மைனஸ் ஃபோர், எக்ஸ் பாசிட்டிவாகவே இருக்குது. அப்போ ஒய் அந்த பக்கம் கொண்டு போங்க, எக்ஸ் மைனஸ் ஒய் ஆல்ரெடி மைனஸ் ஃபோர் தான் இருக்குது, ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ ஃபோர் கமா ஜீரோ சப்ஸ்டிட் பண்ணுங்கள், எக்ஸுக்கு நாலு ஒய்க்கு ஜீரோ, அப்போ நாலு மைனஸு நாலு ஈக்குவல் ஜீரோ போல கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்போ இப்போ என்ன பண்ணுறோம்னா, இது ப்ராடக்ட் உள்ளே இருக்குது முத கணக்கு, ரெண்டாவது பாயிண்ட் கொடுக்கல, பாயிண்ட் நம்ம கண்டுபிடிக்கணும். கர்வ் கட்ஸான் ஒய் ஆக்சிஸ்னு சொல்கிறாங்க, எக்ஸ் ஆக்சிஸ்னால் ஒய்யுடைய வேலை ஜீரோ, ஒய் ஆக்சிஸ்னால் எக்ஸுடைய வேலை ஜீரோ. அதை வச்சு இப்போ ரெண்டு டேன்ஜென்ட் வச்சு நார்மல் கேட்கல, இது வந்து ஈக்குவேஷன் ரெண்டு டேன்ஜென்ட் வச்சு நம்ம ரெண்டு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணியாச்சு. இது ஒரு மெத்தடு, இது ஒரு மெத்தடு. அடுத்தது பாருங்கள், இது வந்து ரெண்டாவது சாப்டர் முடிஞ்சு போச்சு. இப்போ ஸோ ஃபார் விசைன் எனது ஈகேஸ் ஆஃப் த டேன்ஜென்ட் அண்ட் நார்மல், அது ஃபுல்லாக பார்த்தாச்சு நம்ம. இப்போ அதில் வந்து ஸ்லோப் பார்த்தோம், டேன்ஜென்ட்டில் வந்து டிஃப்ரெண்ட் மெத்தடில் டேன்ஜென்ட்ஸ் பார்த்தாச்சு, நார்மல் பார்த்தாச்சு, ஈகேஸ் ஆஃப் த டேன்ஜென்ட் பார்த்தாச்சு, ஈகேஸ் ஆஃப் நார்மல்லாம் பார்த்தாச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது இப்போ தேர்ட் சாப்டர் வந்து மேக்ஸிமா அண்ட் மினிமா, மேக்ஸிமா அண்ட் மினிமா. ஒரு கர்வு எப்போ மேக்ஸிமமாக இருக்கும், எப்போ மினிமமாக இருக்கும், என்னென்ன கண்டிஷன்ஸாக இருந்ததுன்னா மேக்ஸிமமாக இருக்கும், என்னென்ன கண்டிஷன்ஸ் இருந்ததுன்னா மினிமமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இந்த மேக்ஸிமம் மினிமம் பார்க்குறதுக்கு முன்னாடி, வாட் இஸ் அன் இன்க்ரீஸிங் ஃபங்க்ஷன், வாட் இஸ் அன் டிக்ரீஸிங் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். இப்போ ஃபங்க்ஷன் வந்து இப்போ இன்க்ரீஸிங் ஃபங்க்ஷன்லாம் அந்த கிராஃபை பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், இந்த கிராஃப் பாருங்கள், இப்போ எக்ஸ் ஆக்சிஸ் இருக்குது, ஒய் ஆக்சிஸ் இருக்குது. இப்போ அப்போ அதுக்கு அடுத்து நான் என்ன பண்ணுறேன், எக்ஸ் ஆக்சிஸுடைய ஒரு பாயிண்ட் ஒய்யுடைய பாயிண்ட் ஒரு ஒரு இது மாதிரி போடுறேன். இப்போ ரெண்டு ஜாயின் பண்ணி விடப்படுற எக்ஸில் ஒரு பாயிண்ட், எக்ஸில் ஒரு மூணுங்கிற பாயிண்ட், இங்கே அஞ்சுங்கிற பாயிண்ட் ரெண்டு ஜாயின் பண்ணுறேன். அப்போ இந்த எக்ஸுடைய வேல்யூ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறேன், ஒய்யுடைய வேல்யூ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறேன். அப்போ ஒரு ஒரு கர்வு ரெண்டையும் ஜாயின் பண்ணுற முடியும், இந்த பாயிண்ட் ரெண்டையும் ஜாயின் பண்ணுற மாதிரி. இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு கர்வு ஒய் குள்ள எஃப்எஸ் கர்வு போடுற மாதிரி. இப்போ அப்போ எக்ஸுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது, கர்வில் பாருங்கள், எக்ஸுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது, ஒய்யுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ எக்ஸு ஒய் இன்க்ரீஸ் ஆச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து டிஒய் பை டிஎக்ஸுடைய வேல்யூ என்ன ஆகும்போது, இப்போ அதனுடைய வேல்யூ எப்படி ஆகும்போது, இப்போ அப்போ டெல்டா எக்ஸுடைய வேல்யூ கரெக்டாக ஜீரோவாக இருக்குது, டெல்டா ஒய்யும் கரெக்டாக நான் ஜீரோத்தோட, அப்போ அதனுடைய ஸ்லோப் எப்படி இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். அது வந்து டிஒய் பை டிஎக்ஸுடைய வேல்யூ ஆனது டெல்டா ஒய்யும் பாசிட்டிவ், டெல்டா எக்ஸும் பாசிட்டிவ் இருந்தால், அப்போ
மேலையும் பாசிட்டிவ் கீழும் பாசிட்டிவ் இருக்காது. த ஃபங்க்ஷன் இஸ் இன்க்ரீசிங் ஃபங்க்ஷன். த ஃபங்க்ஷன் பெருப்ப இன்க்ரீசிங் ஃபங்க்ஷன் பெருகி பாருங்க. எ ஃபங்க்ஷன் ஒய் குள் எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் டு பி அன் இன்க்ரீசிங் ஃபங்க்ஷன். இஃப் த வேல்யூ ஆஃப் ஒய் இன்க்ரீசஸ், வேல்யூ ஒய்யுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது பாருங்க. ஒய்யுடைய வேல்யூவும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அப்புறம் எக்ஸுடைய வேல்யூஸ் எக்ஸு த வேல்யூ ஆஃப் எக்ஸ் இஸ் இன்க்ரீசஸ், அது ஒரு கண்டிஷனாக இருக்கலாம். அதே மாதிரி ஒய்யுடைய வேல்யூ டிக்ரீசஸ் ஆகலாம், எக்ஸுடைய வேல்யூ டிக்ரீசஸ் ஆகலாம், ரெண்டு எதுவும் வருது இப்போ. அப்புறம் இந்த ஃபிகர் பாருங்க, ஒய் குள் எஃப்எஸ் இஸ் இன்க்ரீசிங் ஃபங்க்ஷன், டெல்டா எக்ஸ் கிட்டத்தில் நாய் கொடுத்து சீரோ, டெல்டா வை கிட்டத்தில் நாய் கொடுத்து சீரோ. அப்போ என்ன ஆகும்போது இப்போ டிஒய் பை டிஎஸ்சி கொள் லிமிட் டெல்டா எக்ஸ், அதாவது ரெண்டுமே பாசிட்டிவ் வேல்யூவாக இருக்கலாம். டிக்ரீசிங் ஃபங்க்ஷனில் ரெண்டுமே நெகட்டிவ் வேல்யூவாக வரலாம். அப்போ நெகட்டிவ் நெகட்டிவ் என்ன ஆகும் இப்போ அடிச்சா பாசிட்டிவ் வேல்யூ ஆகும். தரப்போ டிஒய் பை டிஎஸ்சி இஸ் பாசிட்டிவ். அப்போ இந்த ஃபங்க்ஷன் வந்து இன்க்ரீசிங் ஃபங்க்ஷன். இது வந்து இப்போ இன்க்ரீசிங் ஃபங்க்ஷன். இந்த மேசியா மீனியாக வந்து இன்க்ரீசிங் ஃபங்க்ஷன்னா அது டிஒய் பை டிஎக்ஸ் உடைய வேல்யூவானது பாசிட்டிவாக இருக்கும். அப்போ எக்ஸுடைய ஒய்யுடைய வேல்யூ இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆக, அல்லது எக்ஸுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அப்போ எக்ஸுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுதுன்னா ஒய்யுடைய வேல்யூ அடிப்படி இன்க்ரீஸ் ஆகுது, அது ஒரு கண்டிஷன். அல்லது எக்ஸுடைய வேல்யூ டிக்ரீஸ் ஆக ஒய்யுடைய வேல்யூ டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், ஒய்யுடைய வேல்யூவும் டிக்ரீஸ் ஆகும். அப்படியே வந்தாலும் அது வந்து இன்க்ரீஸிங் ஃபங்க்ஷன் தான், அது டிக்ரீஸ் ஃபங்க்ஷன் சொல்ல முடியாது. அப்போ இன்க்ரீஸிங் ஆகலாம், எக்ஸ் இன்க்ரீசஸ் ஒய் இன்க்ரீசஸ், எக்ஸ் டிக்ரீசஸ் ஒய் டிக்ரீசஸ். அப்படி இருந்தால் அந்த ஃபங்க்ஷன் வந்து டிஒய் பை டிஎஸ் எடுத்துனா பாசிட்டிவ் வேல்யூவாக இருக்கும். அப்போ பாசிட்டிவ் வேல்யூ வந்ததுனால் அந்த ஃபங்க்ஷன் வந்து இன்க்ரீஸிங் ஃபங்க்ஷன் பேர். அதுக்கடுத்து பாருங்க டிக்ரீஸிங் ஃபங்க்ஷன். அது பாருங்க டிக்ரீஸிங் ஃபங்க்ஷன் நல்லா கேவுங்க. ஃபங்க்ஷன் ஒய் குள் எஃப் ஆஃப் எக்ஸ் டு பி அண்ட் டிக்ரீஸிங் ஃபங்க்ஷன். இப்போ பாருங்க டிக்ரீஸிங் ஃபங்க்ஷன்லாம் இங்கே பாருங்க, முதல்ல எக்ஸுங்கிற பாயிண்ட் வச்சுக்கிறேன், ஒய்ங்கிற பாயிண்ட்டு. அதுக்கடுத்தது டெல்டா எக்ஸுங்கிற பாருங்க, டெல்டா எக்ஸுனுடைய வேல்யூ, இப்போ டெல்டா ஒய்யினுடைய வேல்யூ ஆனது குறையுது. டெல்டா ஒய்யினுடைய வேல்யூ இங்கே குறையுது, ஆனால் எக்ஸுனுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது. டெல்டா ஒய்யினுடைய வேல்யூ வந்து டிக்ரீஸ் ஆகுது, இங்கே வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ ஒன்று பாசிட்டிவாக இருக்குது, ஒன்று நெகட்டிவாக இருக்குது. ஒன்று ப்ளஸ்ஸு ஒன்று மைனஸ், அது மைனஸு ப்ளஸ்ஸு எப்படி இருந்தாலும் அது டிக்ரீஸிங் ஃபங்க்ஷன். அப்போ ரெண்டுமே இன்க்ரீஸஸ் ஆனதுன்னா எக்ஸ் இன்க்ரீஸு ஒய் இன்க்ரீஸ் ஆகணும், எக்ஸ் டிக்ரீஸு ஒய் டிக்ரீஸ் ஆனதுனா அது இன்க்ரீஸிங் ஃபங்க்ஷன். ஏதாவது ஒன்று இன்க்ரீஸு ஒன்று டிக்ரீஸிங் ஆனதுன்னா எக்ஸ் இன்க்ரீஸ் ஆகலாம், அல்லது ஒய் டிக்ரீஸ் ஆகலாம், அல்லது ஒய் டிக்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகி எக்ஸ் டிக்ரீஸ் ஆகலாம். எப்படி இருந்தாலும் அந்த ஃபங்க்ஷன் நெகட்டிவ் வேல்யூவாக தான் இருக்கும். அப்போ நெகட்டிவ் வேல்யூ வந்ததுன்னா அந்த ஃபங்க்ஷன் பேர் டிக்ரீஸிங் வேல்யூ ஃபங்க்ஷன் பேர். இங்கே பாருங்க ஒய் குள் எஃப் டிக்ரீஸிங் ஃபங்க்ஷன், இஃப் த வேல்யூ ஆஃப் ஒய் டிக்ரீசஸ் எக்ஸ் இன்க்ரீஸஸ் ஆகலாம், அல்லது வேல்யூ ஆஃப் ஒய் இன்க்ரீசஸ் எக்ஸ் டிக்ரீஸஸ் ஆகலாம். இந்த பாருங்கள் இந்த ஃபங்க்ஷனில் எக்ஸு ஒய் இங்கே சேர்த்துட்டேன், இங்கே டெல்டா ஒய்யினுடைய வேல்யூ ஆனது குறைஞ்சிக்கிட்டே வருது, எக்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ எக்ஸ் இன்க்ரீஸ் ஆகி ஒய் குறைஞ்ச வந்தாலும் அது டிக்ரீஸிங் ஃபங்க்ஷன். அப்புறம் எக்ஸ் டிக்ரீஸ் ஆகி ஒய் இன்க்ரீஸஸ் வந்தாலும் அதுவும் டிக்ரீஸிங் ஃபங்க்ஷன் தான். ஒன்று நெகட்டிவ் ஒன்று பாசிட்டிவ் வந்ததுன்னா அது டிக்ரீஸிங் ஃபங்க்ஷன். டிஒய் பை டிஎக்ஸ் நெகட்டிவாக தான் இருக்கும். சரி, அதுக்கு அடுத்தது பாருங்கள் டேர்னிங் பாயிண்ட் பாருங்க. டேர்னிங் பாயிண்ட் தான் ஜென்ரலாக பார்த்திங்கன்னா இந்த டேர்னிங் பாயிண்ட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டண்ட். எந்த ஒரு இடத்துலையும் ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு இருக்கும் லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா கூட. அப்போ என்ன ஆகும் இப்போ ஒருத்தர் நல்லா ரொம்ப மேலே போயிட்டே இருப்பான் பையன், நல்லா படிக்கிட்டே இருப்பான் பையன், திடீர்னு நல்லா பார்த்துக்கிட்டே இருப்பான், ஃபஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ் ஃபஸ்ட்டு செகண்ட் கிளாஸ் தேர்ட் கிளாஸ் ஃபோர்த் கிளாஸ் வந்துகிட்டே இருப்பான். திடீர்னு ஒரு ஸ்டேஜில் என்னவா அவன் டைவர்ஸ் ஆகுதுன்னா திடீர்னு என்ன ஆகிடுதுன்னா அப்படியே அவன் கிளாஸ் மார்க் எல்லாமே குறைஞ்சி போயிடுது, அப்படி டவுன் ஆகிடுது. இப்போ இப்போ அப்புறம் டவுன் ஆனால் என்ன ஆகுது, அப்படியே ஒரு டேர்னிங் பாயிண்ட், என்ன காரணத்தில் ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஆகிடுறான். அது இப்போ ஏதோ ஒரு அவனுடைய ஆக்டிவிட்டீஸோ அல்லது ஃபேமிலி பிரச்சனையிலையோ அல்லது அவன் இன்டர்னல் ப்ராப்ளத்திலேயோ அவனுடைய இது என்ன ஆகிடுதுன்னா அந்த ரீடிங் ஹேபிட்டு மார்க் வாங்குறதுலாம் ஆட்டோமேட்டிக்காக குறைய உள்ள அவன் வந்து மார்க் குறைஞ்சிடும். அப்போ வாத்தியார்கள் என்ன சார் நல்லா படிச்சுட்டு தான் அவங்க பையன் இப்போ குறைஞ்சிடலாம் மார்க்கு என்ன ரீசன் அப்படின்னு நம்ம கேட்டால் கூட அது ஒரு டேர்னிங் பாயிண்ட் சார், சரியில்லை வீட்டில் வீட்டில் பிரச்சனைகள், அப்பா அம்மா பிரச்சனை உள்ளவங்களாம் ஃபைட் ஆகலாம், ஜென்ரலாகவே அவனுடைய வேறு டிஸ்ட்ராக்ஷன் அவனுக்கு வந்து கூட அவனுடைய இதை வந்து எஜுகேஷனை வந்து குறைச்சிருந்தா அப்போ வந்து என்ன ஆகும்னா அந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆனது திடீர்னு வந்து குறையும் போது இப்போ அந்த அளவு தான் டேர்னிங் பாயிண்ட் சொல்லுவாங்க. அதுமாரி ஒரு கர்வு போய்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கர்வு வந்து நேராக இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிருக்கோம், திடீர்னு பார்த்திங்கன்னா திடீர்னு டவுன் ஆகும்போது இப்போ திடீர்னு இப்போ டவுன் ஆகுது இப்போ. அப்போ அந்த டவுன் ஆகுது இன்க்ரீஸ் ஆகிட்டே ஒரு இடத்துக்கு பீக்கு போய் திடீர்னு குறையும். இந்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா இப்போ ஒன்று கம்மா ஒன்று, ஒன்று கம்மா ரெண்டு, ஒன்று கம்மா மூணு, ஒன்று அப்படி சார் ரெண்டு கம்மா ரெண்டு, மூணு கம்மா நாலு, நாலு கம்மா அஞ்சு, அஞ்சு கம்மா ஆறு வரை இன்க்ரீஸ் ஆகும். ஆறு கம்மா ஆறு அப்படின்னு அந்த இடத்துல வரக்குள்ள கொஞ்சம் அந்த கர்வானது டிக்ரீஸ் ஆகுது. அந்த எந்த இடத்துல கொஞ்சம் குறையுதோ, இப்போ இன்க்ரீஸில் போயிட்டே இருக்கிறது எந்த இடத்துல கொஞ்சம் ஃபாலோ ஆகுதோ அந்த இடத்துக்கு பேர் தான் டேர்னிங் பாயிண்ட் பேர். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லோப் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கரெக்டாக தெரியும். டெரிவேட்டிவ் எடுத்திங்கன்னா டிஒய் பை டிஎக்ஸ் உடைய வேல்யூ ஆனது சீரோவாக இருக்கும். இப்போ டிஒய் பை டிஎக்ஸ் உடைய வேல்யூ ஆனது டேர்னிங் பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா சீரோ வரும். இன்க்ரீஸிங்கும் போயிட்டு இருந்தது திடீர்னு குறையிறோம் அந்த இடத்துல, அதுக்கடுத்து நெகட்டிவில் வந்துடும், திடீர்னு என்னவும் நெகட்டிவில் வரும். அதுக்கு பேர் தான் என்ன பேர் இப்போ இப்போ டேர்னிங் பாயிண்ட் சொல்லுவாங்க. த பாயிண்ட்ஸ் அட் விச் த ஃபங்க்ஷன் சேஞ்சஸ் எய்தர் ஃப்ரம் டிக்ரீஸிங் டு இன்க்ரீஸிங் ஆர் இன்க்ரீஸிங் டு டிக்ரீஸிங் ஆர் கால் டேர்னிங் பாயிண்ட். சில சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்காக இருப்பான்,
அவன் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைச்சலையாக குறைச்சலாக வந்துட்டு இருப்பான். பார்த்தீங்கன்னா அவனுடைய கருவை பார்த்தீங்கன்னா கீழே வந்துக்கிட்டே இருப்பான். ஒரு சம் செஞ்ச அப்புறம் ஒரு சம் சட்டன் ஸ்டேஜில் என்ன ஆகும், அவனுக்கு படிக்கிற ஒரு எண்ணம் வந்துடும், ஏதோ ஒரு என்விரான்மெண்ட்டு அல்லது பையன் நல்ல ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்த பிறகு அவன் என்ன வந்தால் கொஞ்சம் பீக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பீக்கு போயிடுவான். அது அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப பார்த்தீங்கன்னா ஹி கம்ஸ் டவுன், அப்படியே வந்துகிட்டே இருப்பான். அது அட் சம் சர்டன் லெவல் அவர் வந்த பிறகு திடீர்னு சடன்லி த பாயிண்ட் நான் வேல்யூ ஆஃப் எக்ஸ் இன்க்ரீசஸ் அண்ட் ஆல்சோ டிஒய் பைடிஎக்ஸ் ரிசீவ் ஆன பிறகு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ கொஞ்சம் ஃபால் ரொம்ப டீப் ஃபால் வந்த பிறகு ஒரு இடத்துல அவள் இன்க்ரீஸ் ஆகணும். அப்போ இன்க்ரீஸ் ஆகக்குள்ள அந்த பார்த்தீங்கன்னா அதுக்கு மீடி ஒரு முத பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அந்த டிஒய் பைடிஎக்ஸ் இதுக்கும் ஜீரோவாக இருக்கும், இங்கேயும் டிஒய் பைடிஎக்ஸ். இவனா இங்கேருந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்புக்கு போவான். இப்போ டவுன்லேருந்து அப்புக்கு போய் டிஓ பேடியை சீக்வல் சரி மறுபடியும் டவுனுக்கு வர்றப்ப அது ஒரு டேர்னிங் பாயிண்ட் டிஓ பேடியை சீக்வல் சீக்கிரம். அதேமாரி இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபாலில் ஆகிட்டே இருப்பான், ரொம்ப டீப்புக்காக ஃபாலோ ஆகிடுவான். அப்புறம் மறுபடியும் அப்பு மேலே போகும். அந்த அதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் டிஓ பேடியை சீக்வல் சீரோ, அந்த இடத்துக்கு பேர் தான் டேர்னிங் பாயிண்ட் பேர். இப்போ பார்த்து கிரிக்கெட் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப டீம் வந்து ரொம்ப டவுனாக ஆகிட்டே இருக்கும், பார்த்துக்க ஸ்கோரே வாங்க மாட்டான். திடீர்னு ஒரு பேட்ஸ்மேன் வருவான், அடித்து வெளுத்து வாங்கிட்டு போயிடுவான். அது வந்த ஒரு கேமே சேஞ்ச் ஆகிட்டு போகும். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா அந்த டேர்னிங் பாயிண்ட் சொல்லுவாங்க, வந்தாயன் இவ்வளோ பல்லு வந்து அடித்து தள்ளி நகர்த்துட்டாயன் கேம் கேம் கண்ட்ரி வந்து முன்னாயிட்டு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும். இப்போ அது வந்து அதுக்கு பேர் தான் டேர்னிங் பாயிண்ட் சொல்லுவாங்க. அது இப்போ எப்போ எப்போலாம் டேர்னிங் பாயிண்ட் வரும்னா அந்த பாயிண்ட்ஸ் ஆட் வீச் த ஃபங்க்ஷன் ஜென்ஜஸ் எதர் ஃப்ரம் டிகிரீசிங் டு இன்க்ரீசிங் ஆர் இன்க்ரீசிங் டு டிகிரீசிங் ஃபங்க்ஷனில். அந்த பாயிண்ட் டிஒய் பை டிஎஸ் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ, அந்த பாயிண்ட்ல டிஒய் பை டிஎஸ் ஈக்குவல் ஜீரோ ஆகும். அடுத்த பாயிண்ட் வந்து அதுக்கு தகுந்த ஆகும். சரி, இப்போ நமக்கு வேண்டியது மேக்ஸிமம் அண்ட் மினிமம். இப்போ இந்த கர்வை பாருங்கள், இந்த பாருங்கள் இதே தான் கிளியரான சொல்லிட்டேன். இப்போ மேக்ஸிமம் இன்க்ரீஸிங் டிக்ரீஸிங் ஃபங்க்ஷன் சேர்ந்து இங்கே பாருங்கள், இங்கே கர்வு ஒன்று போட்டிருக்கேன். இப்போ இந்த கர்வு பாருங்கள், எட் ஒய் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் எக்ஸ் பி ஏ கண்டினியூஸ் ஃபங்க்ஷன், ஒரு கண்டினியூஸ்க்குள்ள ஒரு கர்வு. இந்த கர்வு எப்படி போகுது பாருங்கள், கீழேந்து வருது, இப்போ மேலே போகுது, மேலே ஒரு சம் சட்டன் லெவல் போயிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வருது, இறங்கி வந்த பிறகு மறுபடியும் கொஞ்சம் மேலே போகுது. ஒய் ஆஃப் எக்ஸுங்கிற கர்வு கொஞ்சம் மேலே போகுது. இப்போ இங்கே பாருங்கள் இப்போ கண்டினியூஸ் ஃபங்க்ஷன், இந்த ஃபங்க்ஷன் ஒய் ஈக்குவல் எஃப் ஆஃப் எக்ஸ் இன்க்ரீசஸ் இந்த இன்டர்வல் எம் கமா என். இந்த ஃபங்க்ஷன் வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது, ஒரு கீழே ஒரு லெவல்லேருந்து வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருப்பது. இப்போ எப்போ இன்க்ரீஸ் ஆகுதுன்னா இங்கே அந்த ஃபங்க்ஷன் இன்க்ரீசஸ் இந்த இன்டர்வல் எம் கமா அப்படி எக்ஸ் ஈக்குவல் டு ஏ, எக்ஸ் ஈக்குவல் டு ஏ இந்த இடம் வர்றப்ப அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ இஸ் குவாலிய மேக்ஸி, இதுக்கு பேர் தான் மேக்ஸிமம் பாயிண்ட் பேர். இந்த இடத்துக்கு பேர் தான் இது மேக்ஸிமம் பாயிண்ட் சொல்லுவோம். இதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்க, இதுதான் மேக்ஸிமம் பாயிண்ட் பேர். இந்த இடத்துல மேக்ஸிமம் பாயிண்ட் பேர். சரி, மேக்ஸிமம் பாயிண்ட் அந்த இடத்துல அந்த அந்த டிகிரீசஸ் இந்த பாயிண்ட் எக்ஸ் குவாலிட்டியே இஸ் குவாலிட்டியே மேக்ஸிமம் பாயிண்ட். இங்கே பாருங்கள் இந்த ஃபங்க்ஷன் ஒய் ஒல் எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் இன்க்ரீசஸ் இந்த இன்கமாயின் அப்டு எக்ஸ் குவாலிட்டியே அண்ட் தென் டிகிரீசஸ் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக என்ன டிகிரீஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ அண்ட் தென் டிகிரீசஸ் தென் த பாயிண்ட் எக்ஸ் குவாலிட்டியே இஸ் குவாலிட்டியே மேக்ஸிமம் பாயிண்ட் அண்ட் எஃப் ஆஃப் ஏ த வேல்யூ ஆஃப் த ஃபங்க்ஷன் அண்ட் எக்ஸ் குவாலிட்டியே இஸ் குவாலிட்டியே மேக்ஸிமம் வேல்யூ. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஏங்கிற வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணால் இந்த எக்ஸ் ஏங்கிற இடத்துல இந்த வேல்யூ இதான் மேக்ஸிமம் வேல்யூ. அந்த இடத்துல மேக்ஸிமம் வேல்யூ இன்டர்வெல்ல அது மேக்ஸிமம் வேல்யூ. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபால் ஆகுது, ஃபால் ஆகி இந்த இடத்துல வருது. இப்போ எங்கே இந்த பி நைபர் இந்த இடத்துல வருது. இப்போ அப்போ அது வந்து அப்படியே ஃபால் ஆகி மறுபடியும் எங்கள் மேலே போகுது. இது டிகிரீசஸ் ஆகுது, இது வந்து டிகிரீஸ் ஆகுது ஃபங்க்ஷன். அது மினிமம் ஆகுது, அப்படியே மினிமம் ஆகி அப்புறம் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ இங்கே ஒரு டேர்னிங் பாயிண்ட், இந்த இடத்துல ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்குது, அதுமாதிரி இந்த இடத்துல டேர்னிங் பாயிண்ட் இருக்குது. இதுக்கு முன்னாடி உள்ள பணம் டிஒய் பை டிஎஸ் ஈக்குவல் ஜீரோ, அதுமாதிரி இது டிஒய் பை டிஎஸ் ஈக்குவல் ஜீரோ. இது வந்து அப்படியே இன்க்ரீஸிங் ஆகி டிக்ரீஸிங் வருது. அப்போ அதனால் இந்த ஃபங்க்ஷன் வந்து போய் இது வந்து இன்க்ரீஸிங் ஃபங்க்ஷன் தான் மேக்ஸிமம். அதுக்கடுத்து டிக்ரீஸ் ஆகி அதுக்கு அடுத்த வேல்யூ இப்போ டிஒய் பை டிஎஸ் ஈக்குவல் ஜீரோ இதுக்கு முதல் பாயிண்ட். அப்போ டி ஸ்கொயர் பை டிஎஸ் ஸ்கொயர்னா ரொம்ப நெகட்டிவ் வேல்யூவாக இருக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆகி டிஒய் பை டிஎஸ் எடுத்திங்கன்னா ஜீரோ. அடுத்த டெரிவேட்டிவ் எடுத்துன்னு வச்சிங்களேன், டி ஸ்கொயர் பை டிஎஸ் ஸ்கொயர் எல்லாம் பாசிட்டிவாக வந்து இந்த பக்கம் நான் இப்போ நெகட்டிவ் வேல்யூ வந்து அச்சீவ் ஆகும்போது இந்த வரை வீக்கு போய் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிது. டெரிவேட்டிவ் எடுத்திங்கன்னா இந்த டேர்னிங் பாயிண்ட்டுக்கு அடுத்த பாயிண்ட் வந்து நெகட்டிவாக வந்ததுன்னா அந்த ஃபங்க்ஷன் வந்து மேக்ஸிமம். அப்போ மேக்ஸிமம் என்னென்னா டிஒய் பை டிஎஸ் ஈக்குவல் ஜீரோ டேர்னிங் பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகி அதுக்கு முதல் பாயிண்ட் வர ஜீரோ ஆகிடுது. அடுத்த டெரிவேட்டிவ் எடுக்கக்குள்ள நெகட்டிவ் வந்ததுன்னா இந்த கருவானது மேக்ஸிமம். அதேமாரி கண்டிஷன் மினிமம் இந்த பாருங்களேன் குறைஞ்சிட்டே வருது, குறைஞ்சிக்கிட்டே வருது இந்த கருவு. இப்போ இதை பாருங்க டிஒய் பை டிஎஸ் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ அது வர குறைஞ்சிட்டே வருது, இப்படியே ஃபால் ஆகிட்டே வருது. ஒரு சட்டன் ஸ்டேஜில் டி ஸ்கொயர் கொஞ்சம் என்ன அது மேலே ஏறுது. இப்போ டி ஸ்கொயர் பை பை டிஎஸ் ஸ்கொயர் அடுத்த வேல்யூ டெரிவேட்டிவ் எடுத்திங்கன்னா பாசிட்டிவ் வேல்யூவாக போயிடுது. இப்போ பாசிட்டிவ் வேல்யூ வர்றப்போ முதல் வேல்யூ ஆனது டிஒய் பை டிஎஸ் ஈக்குவல் ஜீரோ தான். இந்த ரெண்டு கண்டிஷன்லையும் முதல் ஃபங்க்ஷன் வர அப்படியே இன்க்ரீஸிங் ஆகி டேர்னிங் பாயிண்ட் வர்ற வந்தவுடனே டிஒய் பை டிஎஸ் ஈக்குவல் ஜீரோ. அப்புறம் அடுத்த டெரிவேட்டிவ் வந்து நெகட்டிவாக வந்ததுன்னா அந்த கர்வு மேக்ஸிமம் வேல்யூ அட்டைன்ட் மேக்ஸிமம் வேல்யூ முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்தது மினிமம். அப்போ இந்த மினிமம் வேல்யூ வந்துன்னு வச்சிங்களேன் ஒரு ஃபால் ஆகி ரொம்ப ஃபால் ஆகிடுது.
ஃபாலோ ஆகி ஒரு சம் சர்டன் ஸ்டேஜ் வந்தோடனே டிஓ பை டிஎஸ்இக்குள் ஜீரோ ஆகி அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்தோடனே கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் வந்துடுது இப்போ. அப்போ வந்தோடனே அந்த கர்வு வந்து பெரிய டிக்ரீஸிலேருந்து இன்க்ரீஸிங் போகுது இப்போ. இப்போ அப்போ என்ன ஆகுதுன்னா டி ஸ்கொயர் பை பாருங்கள் டிஓ பை டிஎஸ்இக்குள் டி ஸ்கொயர் வந்து நெகட்டிவாக வந்ததுன்னா மேக்ஸிமம், இங்கே டிஓ பை டி ஸ்கொயர் வெளியே வந்து பாசிட்டிவ் வெளியாக வந்ததுன்னா இதெல்லாம் இது மேக்ஸிமம் இது மினிமம் இது வந்து நம்ம இப்போ மினிமம் இது வந்து மேக்ஸிமம் கண்டிஷன் பாருங்கள் மேக்ஸிமம் டிஒய் பை டிஎஸ்இக்குள் ஜீரோ டி ஸ்கொயர் பை டிஎஸ்இ ஸ்கொயர் இஸ்இக்குள் நெகட்டிவ். அப்போ மேக்ஸிமம் வேல்யூ அடு இதுவரை மேக்ஸிமம் முடிஞ்சு போச்சு அதுக்காக இனிமேல் மினிமம் ஆரம்பிச்சிருது. அது மினிமம் கருவில் டிஒய் பை டிஎஸ்இக்குள் ஜீரோ அப்புறம் டி ஸ்கொயர் அடுத்த வேல்யூ பாசிட்டிவ் வேல்யூ அது இன்க்ரீஸிங் ஆகுது. இதுவரை டிஒய் பை டிஎஸ்இக்குள் மினிமம் ஆகி அடுத்த வேல்யூ பாசிட்டிவாக வந்ததுன்னா மினிமம் வேல்யூ முடிஞ்சு பாசிட்டிவ் வேல்யூ வந்துடுது. இது மேக்ஸிமம் வேல்யூ முடிஞ்சு அடுத்த வேல்யூ மினிமம் ஆகிடுது அதான் சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள் அண்ட் எஃப் ஆஃப் ஏ தி வேல்யூ ஆஃப் ஃபங்க்ஷன் இஸ் குலோ கால் மேக்ஸிமம் வேல்யூ இந்த நைபர்ஹுட் ஆஃப் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஏ தி வேல்யூ ஆஃப் எஃப் ஆஃப் ஏ இஸ் கிரேட்டர் தென் எனி அதர் வேல்யூ ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ் அதான் சொல்லி எனக்கு சொன்னதான் இந்த கர்வ்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ அடுத்தது பாருங்கள் டெஃபினேஷன் மேக்ஸிமம் த ஃபங்க்ஷன் ஒய் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் எக்ஸ் டிகிரீசஸ் இந்த இன்டர்வல் பி க்யூ பி இந்த இன்டர்வல் பி கமா க்யூ பி க்யூ கேபிட்டல் க்யூ பி கமா கேபிட்டல் க்யூன்னு பி க்யூ அப் டு எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு பி அண்ட் தென் இன்க்ரீசஸ் தென் த பாயிண்ட் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு பி is called is called the minimum point and f of b the value of the function at x is equal to b is called the minimum value. minimum value la enna solranga the function y equal to f of x decreases agum appo enna up to x is equal to b vara appo then increases agum then increases agudhu ab increases aayi then the edhu vara point poite irukum is called a minimum point and f of b அண்ட் த வேல்யூ ஆஃப் த ஃபங்க்ஷன் அண்ட் எக்ஸ்குவல் இஸ் கால் த மினிமம் வேல்யூ அது வர மினிமம் வேல்யூவாக அது இருக்கும் போது அதுக்கு அடுத்து மேக்ஸிமம் வேல்யூ ஆரம்பிச்சிடும் போது இந்த நைபர்ஹுட் ஆஃப் எக்ஸ் இஸ்இக்குவல் பி தி வேல்யூ ஆஃப் எஃப் ஆஃப் பி இஸ் ஸ்மாலர் தென் எனி அதர் வேல்யூ ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ் அதுக்கு அடுத்து பாருங்கள் இந்த கண்டிஷன் சொல்லிட்டேன் போது அதில் தான் நான் அந்த சொல்கிறதான் இங்கே சொல்லியிருக்கேன் பாருங்கள் இந்த கண்டிஷன் ஃபார் ஒய் ஆஃப் எஸ் மேக்ஸிமம் அண்ட் எக்ஸ் இஸ்இக்குவல் டு ஏ எப்படின்னா டிஒய் பை டிஎஸ் இஸ்இக்குவல் டு ஜீரோ நல்ல கண்டிஷன் ஃபார் த ஃபங்க்ஷன் மேக்ஸிமம் வேல்யூ வர்றதுக்கு இதுவரை டிஒய் பை டிஎஸ்இ கூட ஜீரோ இல்லைங்களா அவள் டிகிரீஸிலேருந்து பார்த்தீங்கன்னா மேலே இன்க்ரீஸிங் போகும் அது முதல் பாயிண்ட் டிஒய் பை டிஎஸ்இ கூட ஜீரோ வந்துட்டாவே அடுத்த பாயிண்ட் ஆனது நெகட்டிவ் வேல்யூ வந்ததுனாவே மேக்ஸிமம் வேல்யூ அட்டன் ஆகிட்டு அதுக்கு பிரிண்டி வரதெல்லாம் நெகட்டிவ் அது எல்லாம் நெகட்டிவ் வேல்யூ. இதேமாரி கண்டிஷன் ஃபார் ஃபங்க்ஷன் மினிமம்னா டிஒய் பை டிஎஸ்இ கூட ஜீரோ அதுக்கு அடுத்த வேல்யூ என்ன ஆகும்போது இப்போ பாசிட்டிவ் வேல்யூ வந்ததுன்னா இப்போ பாருங்கள் அது வந்து பாசிட்டிவ் வேல்யூ ஆகும் மேக்ஸிமம் வேல்யூவை ரீச் மினிமம் வேல்யூ முடிஞ்சு மேக்ஸிமம் வேல்யூவை ஆரம்பிக்க போகுது. அப்போ அதனுடைய மொதல் வேல்யூ டிஒய் பை டிஎஸ்இ கூட ஸ்டேஷனரி பாயிண்ட் டிஸ்கோ பை டிஎஸ்இ ஸ்கொயர் ஈக்குவல் டு பாசிட்டிவ் வேல்யூ வந்துனாவே அது என்ன ஆகுது இப்போ மினிமம் முடிஞ்சு மேக்ஸிமம் வேல்யூ ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அப்போ கண்டிஷன் எப்படி இப்படிலாம் இருக்கணும் மேக்ஸிமம்னா டிஒய் பை டிஎஸ்இ கூட ஜீரோ மொதல் பாயிண்ட் டி ஸ்கொயர் பை டிஎஸ்இ ஸ்கொயர் வேல்யூ நெகட்டிவ் வேல்யூ வந்ததுன்னா அந்த கர்வில் வந்து இப்படி போறீங்க பார்த்தீங்க கர்வு வந்து மேக்ஸிமம் வேல்யூ இப்படியே பார்த்தீங்கன்னா இது வர ஜீரோ அது மேக்ஸிமம் வேல்யூ வந்துடுது. இப்போ இந்த இது வந்ததுன்னா இது வர மேக்ஸிமம் இந்த கர்வு ஒரு மேக்ஸிமம் கர்வு. அப்போ டிஒய் பை டிஎஸ்இ ஜீரோ டி ஸ்கொயர் பை டிஎஸ்இ ஸ்கொயர் வேல்யூ நெகட்டிவ் வேல்யூ எப்போ ஆரம்பிச்சுன்னா மேக்ஸிமம் முடிஞ்சு போச்சு. அடுத்தது பாருங்கள் மினிமமாக இருக்குன்னா அந்த கர்வு அப்படியே குறைஞ்சிட்டே வருது நல்லா கவனிச்சிருவாங்க ரொம்ப ஃபாலோ ஆகுது அப்போ குறைஞ்சி அவ்வளோ தான் அப்போ ஏறுது. அப்போ இந்த டிஒய் பை டிஎஸ்இனுடைய வேல்யூ ஆனது ஜீரோ அடுத்த டெரிவேட்டிவ் ஆன எடுத்துக்குள்ள டெரிவேட்டிவ் டி பை டி ஸ்கொயர் பை டிஎஸ்இனுடைய வேல்யூ பாசிட்டிவ் வேல்யூவாக வருது கிரேட்டர் தென் ஜீரோ அப்படி வந்ததுன்னா இது மினிமம் முடிஞ்சு மேக்ஸிமம் ஸ்டார்ட் ஆகிடுது மேக்ஸிமம் ஸ்டார்ட் ஆகிடுது. அப்போ இது வர மினிமம் அது வர மினிமம் இப்போ சரி அடுத்தது இந்த ரெண்டு கண்டிஷன் வச்சுட்டு தான் நம்ம கணக்கு போட போகிறோம். ரெண்டு கண்டிஷன் வச்சுட்டு தான் நான் என்ன பண்ண போகிறோம் இந்த கணக்கை நம்ம போட போகிறோம் போது இப்போ இங்கே பாருங்கள் இப்போ வந்து பிஃபோர் சால்விங் த ப்ராப்ளம் இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன் ஒரு ஃபங்க்ஷன் ஆனது எப்போ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும் ஒரு குழப்ப வேண்டிய தேவையே இல்லை. ஒரு கர்வு இருக்குது இந்த கர்வு வந்து ஒரு இன்க்ரீஸிங் கர்வாக போயிட்டு இருக்குது இன்க்ரீஸிங் கர்வ் ஆகி மறுபடியும் இந்த கர்வானது அப்படியே டிக்ரீஸிங் ஆகுது இது ரெண்டு கண்டிஷன் தான் ஞாபகம் வச்சுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இன்க்ரீஸிங் டிக்ரீஸும் குழப்ப வேண்டிய தேவையில்லை ஒரு கர்வு அப்படியே அப்படியே மேலே வைக்கிற லோயர் லிமிட்லேருந்து அப்புறம் போகுது ஒரு ஒரு சர்டன் ஸ்டேஜ் போகுது சர்டன் ஸ்டேஜ் ஆன பிறகு அது மறுபடியும் என்ன ஆகுது கீழே இறங்கு இந்த கர்வ் இஸ் கோஸ் ஆன் ஆப் என்னப்போ அண்ட் சம் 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 சர்டன் ஸ்டேஜ் அப்போ என்ன ஆகுது இப்போ இட் கம்ஸ் டு ஃபால் கீழே இறங்குவது. அப்போ பிஃபோர் த பாயிண்ட் டிஒய் பை டிஎஸ் ஈக்குவல் டு ஜீரோ தட் பாயிண்ட் இஸ் கால்ட் எ டேர்னிங் பாயிண்ட் யூ அகெயின் டெரிவேட்டிவ் அந்த டெரிவேட்டிவ் பண்ணினா டி ஸ்கொயர் ஒய் பை டிஎக்ஸ் ஸ்கொயர் அதனுடைய வேல்யூ ஆனது நெகட்டிவ் வேல்யூ நெகட்டிவ் வேல்யூ வர எப்போ ஆரம்பிச்சதோ த கர்வ் இஸ் மேக்ஸிமம் அப்போ மேக்ஸிமம் வேல்யூவை இது வந்து ரீச் ஆகிடுதுன்னு அர்த்தம். அடுத்த கண்டிஷன் இதே இந்த கர்வ் ஃபால்ஸ் டவுன் இட் ஃபால்ஸ் சம் எக்ஸ்டெண்ட் ஆஃப்டர் தட் இட் கர்வ் இட் கோஸ் அப் இட் வில் கோஸ் அப் பிஃபோர் த பாயிண்ட் பிஃபோர் தட் பாயிண்ட் என்ன டிஒய் பை டிஎஸ்இ ஈக்குவல் டு ஜீரோ தட் இஸ் கால்ட் எ டேர்னிங் பாயிண்ட் தென் யூ அகெயின் த நெக்ஸ்ட் பாயிண்ட் தட் இஸ் ஈக்குவல் டி ஸ்கொயர் ஒய் பை டிஎஸ்இ ஸ்கொயர்
is greater than 0. This is greater than 0. That is a positive value. If it comes to into positive value, the curve will become maximum, this is minimum. Minimum value. We should remember the two conditions. First condition, sir, if the curve is maximum or minimum, dy by dx equals 0. Rendukume enna varumna, dy by dx equals 0, it is called a turning point. Appa edha vachum delay, the curve is maximum or minimum, you again derivative. But second derivative eduthingana, second derivative less than 0, or negative value vandhudhuna, and the curve vandhu maximum varudhu. Adhu vandhu maximum point, adhu vandhu it attains the maximum. Thereafter, you again derivative d square by dx square vandhu negative value, positive value vandhudhuna, the curve is another minimum. The curve is minimum. We should remember the two conditions. When will the curve will be positive maximum? Dy by dx equals 0 and d square by dx square is negative, less than 0. Less than 0 negative. What is the condition for the function y equal to f of x to be minimum? Dy by dx equals 0, d square by dx square equal to greater than equal to 0. We should remember these two cases. In the end cases, we will solve some more problems in maximum and minimum. So, that is problem. First problem, the condition, we should remember these two conditions. Our turning point, we have turning point. Turning point, that is equal to dy by dx is equal to 0. It is called a turning point. This is called a turning point. So, then, tomorrow we will see to solve some more problems in maximum and minimum. Then, before that, we should remember these two conditions. When will the function y equal to f of x to be maximum? And when will the function y equal to f of x to be minimum? We should remember these two conditions. Then only we can solve the problem. So, thank you.